நம்ம சேனலில் நிறைய கேஜெட்ஸ் அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். இதில் வித்தியாசமான ஒரு அன்பாக்சிங் என்னென்னா, கிட்ஸுக்கு பிடிச்ச விளையாடுற ஒரு டாய், குதிரை டாய். அதாவது நம்ம சின்ன பிள்ளைகள் விளையாடுப்போம் பார்த்தீங்களா, குதிரைலாம் அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு 704 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது இதோட டிசைன்லாம். 704 ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான ஒரு சூப்பரான ஒரு கிட்ஸுக்கு தேவையான ஒரு இதை வாங்கி கொடுத்தேன். என் சின்ன பையனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவனும் சூப்பராக விளையாடிட்டு இருந்தான். இதோட பில்டு குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு 700 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு வாங்கி கொடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி கொடுக்கலாம். ஒரு வயசுலேருந்து ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கவங்க கண்டிப்பாக அதில் விளையாடலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. தொடர்ந்து நம்ம அசார் டெய்ரி சேனலில் எல்லா வீடியோஸும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.